ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் ஃபேக்ட்ரி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொச்சி இலை. இது ஒரு வகையில் மூலிகைன்னு கூட சொல்லலாம். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சின்ன ஹெல்ப், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நொச்சி இலை வயிற்றில் உள்ள கிருமிகளை வெளியேற்றும், நெஞ்சக சளியை கரைத்து வெளியேற்றி இருமலை போக்கும், வியர்வை உண்டாக்கி காய்ச்சலை தணிக்கும், உடலுக்கு குளிர்ச்சி தரும். ஒரு பாத்திரத்தில் விளக்கெண்ணெயுடன் நொச்சி இலைகளை சேர்த்து வதக்கி மூட்டுகளில் வலி வீக்கம் இருக்கும்போது இதை மேற்பற்றாகவும் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். ஸோ அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலியும் இருக்காது, அந்த வீக்கமும் இருக்காது. ஸோ உங்களுக்கு பெயின் கில்லராகவும் இது ஒர்க் ஆகும். அண்டு உங்களுக்கு ஸ்வெல்லிங் இருந்தால் கூட அந்த ஸ்வெல்லிங்கை குறைச்சிரும். நொச்சி இது ஒரு அற்புதமான இலைன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அண்டு வயதானவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. அண்டு இடதுபுறம் இருக்கிற இந்த 2 வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வலதுபுறம் மேல்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் லோகோ இருக்கும். அந்த லோகோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக சப்ஸ்கிரைப் பேஜுக்கு போகும். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.